என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். வேற ஒன்றும் இல்லை, ஸ்லைம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 25 rupees. எங்க ஏரியால தான் வாங்கினேன். இன்னைக்கு தான் முதல்ல வாங்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஸ்லைம் எப்படி இருக்குன்னு தொட்டு பார்த்தது கிடையாது. சரி, ஓகே, இதை நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? இங்க வாங்க. தெரியறானா தம்பி? தம்பி உங்களை பத்தி நீங்க இன்டர்வியூ கொடுத்துருங்க. நான் வந்து அதுக்கு அன்பாக்ஸ் பண்ணுவேன். ஹாய், பேசுங்க. மைக்க பிடிங்க. ஹாய் ஹாய், மை நேம் இஸ் சாம்பேல். நான் இன்னைக்கு தான் முத நாளைக்கு யூடியூப் சேனல்ல வந்திருக்கிறேன். இங்க வாங்க. நம்ம இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். எப்படி இருக்கு பாருங்க. இது ஜெல்லா இல்ல இது ககுசா? இது அண்ணா என்ன அது சாக்லேட் கிரீம் மாதிரி போகுது. என்னண்ணா இது? ஸ்லைமா? குல்கா மாவும் கேள்விப்பட்டிருப்பேன். நீங்க பரோட்டா மாவு சப்பாத்தி மாவு கேள்விப்பட்டிருக்கீங்க. குல்கா மாவு அல்வா மாவு அதெல்லாம் கேள்விப்படலையா? ஈரப்பதமா இருக்குல்ல? ஆமா ஆமா, ஈரப்பதமா இல்ல இது கப்பு சட்டி. ஐயோ மூஞ்சில போட்டு. ஸ்லைம் நம்ம ஆக்டிவேட் பண்றோம். இப்போ ஓகே நண்பர்களே, ஸ்லைம் நம்ம ஆக்டிவேட் பண்றோம். எதுவுமே ஆகாது. இந்தாங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. சரி, நானே பார்த்துக்கிறேன். நண்பர்களே பாருங்க, ஸ்லைமை ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் தொடுறேன். ஆனால் பார்க்க அவங்க வீடியோவில் பண்ணும்போது இந்த இப்படியே பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் வருது. நல்லா புரட்டா மாவு மாதிரி இருக்கியா மாஸ்டர்? இதோட பெருசு வாங்கணும். அதோட பிரைஸ் 130 சொன்னாங்க. சேர்த்து பரோட்டாவா மின்னு தின்று. இத நீ சாப்பிடுறியா? வா சாப்பிடுவா. இதுதான் ப்ளூ ஸ்லைம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்களே எப்படி க்ளோ ஆகுதுன்னு பாருங்க. தம்பி பாத்தீங்களா எப்படி க்ளோ ஆகுதுன்னு? நல்லா இருக்குல்ல? வேற லெவல்ல இருக்கு. இது என்ன சொன்ன நம்ம ஃபர்ஸ்ட்? பரோட்டா மாவு கொஞ்சம் டேஸ்ட் பண்றீங்களா? பரோட்டா மாவா? ஏன் வேணாம், அதுக்கு சும்மா சொன்னேன், அதுக்கு சாப்பிட்றத. ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக க்ளோ ஆகுதுன்னு பாருங்க. 25 rupees இது ஒர்த்து தான். நல்லா சும்மா போர் அடிக்கிற நேரம் இதை போட்டு பிணையிறது அடிக்கிறது செம்ம ஜாலியாக இருக்குது வச்சு விளையாடுறதுக்கு. சரி, இதை விட இன்னொன்று 130 rupees ஒன்று பார்த்துருக்கேன். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அதையும் பார்க்கலாம். என்ன லைட் ஆனா அப்போ அது உட்காருக்கேன் பார்த்துக்கோங்க. 130 rupeesக்கு அதை கட்டாயமாக அடுத்த தடவை வாங்குவேன். ஏன்னா வந்து அது பார்க்குறதுக்கு செம்ம டிசைனாக இருக்குது. அது வந்து பர்பிள் வித்து பிளாக்கு எல்லோ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் ஜிகினாஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, கிளிட்டர். ஓகேவா? இப்போ வந்து இது நம்ம வந்து திறந்துட்டோம். இருந்தாலும் இன்னொரு தடவை திறந்து இதோட விளாட வேண்டிதான். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வரலன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜெல்லி மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ என்னன்னா அப்படியே இப்போ பள்ளி மாதிரி வருது. மறுபடியும் அதே மாதிரி பண்ணேன். ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் சாக்லேட் கிரீமாவே வருது. எப்படி நல்ல அருவி மாதிரி கொட்டுது பாருங்க, தண்ணி மாதிரியே. தண்ணி மாதிரி இல்லைன்னா நான் முறுக்கு சாப்பிட்றியா? நான் இப்போ உனக்கு பொரிச்சு இப்போ வாயில போடணும் சொல்லிட்டேன். கோயில்பட்டி முறுக்கு இப்படித்தான் இருக்கும். கோயில்பட்டியா ஸ்ரீவில், அது எந்த ஊர் முறுக்கோ இப்படித்தான் இருக்கும். முறுக்கு தானே சுடுறேன். இல்ல ஆமா, பார்த்தா தெரியல, உள்ள பார்த்தா தெரியாது. முறுக்கு சுடுறேன்னா எது சுடுறணும். இப்போ நம்ம இதை வச்சு நல்லா வந்து விளையாட போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, யார் மூஞ்சிலாவது இப்படி எரியலாம். இந்த பக்கத்தில் உள்ள கண்ணாடி கூட துடைக்கலாம். எப்படினாலும் பண்ணலாம் இதை வச்சு. இப்போ நான் கேமரா கூட இதை வச்சு தொடங்க.
எப்படி இருந்துச்சு? கர்ச்சிக்கா கூட யூஸ் பண்ணலாம். இதை இப்போ ஃபேஸ் மாஸ்கா கூட போட்டுக்கலாம். தம்பி நீங்க ட்ரை பண்றீங்களா ஃபேஸ் மாஸ்க்கு? மாஸ்காவா வேணாம். குத்துன்னு உங்களுக்கு யார் மேலேயாவது கடுப்பு இருந்துச்சுன்னா போட்டு நங்கு குத்தலாம் இந்த ஸ்லைம். அதுக்கப்புறம் இன்னொன்னு யாரு இப்போ வந்து யாரையாவது பிராங்க் பண்ணணும், யாராவது துணிக்கு வைக்கிற மாதிரி துவைக்கணும். இதை வச்சு நம்ம சளி மாதிரி கூட பண்றோம். இப்போ பாருங்க மூக்கு செடியா என்னோட மூக்கு சளி. மூக்கு செடி. சரி அப்படிலாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் கட் பண்ணிடலாம். ஆனா நல்லா இருக்கு விளாடுறதுக்கு. ஓகே இதை விட பெட்டரா அடுத்த தடவை வாங்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பி நம்ம வீட்டுக்கு வந்து சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் நம்ம சேனலுக்கு இவங்க ரெகுலராக வருவாங்க. வாரம் லீவில் இவங்களையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து முக்கியமான ஒருத்தரை உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது வேறு இல்லை, கேமராமேன் வாங்க. இவர் பேர் வந்து இவரே சொல்லுவார், நான் சொல்கிறத விட இவரே சொல்லுவார். உங்கள் பேரை சொல்லுங்கள். என் பேர் இமானுவேல். ஓகே இவர் தான் இமானுவேல். இவர் தான் இவரோட அண்ணன். ஆனா எனக்கு என்ன டவுட்னா இவர் பக்கம் தான் அண்ணமா இருக்கு, இவர் பக்கம் தம்பிமா இருக்கு. ஓகே நம்ம சேனல்ல இவங்க புதுசா வந்து ஆட் ஆயிருக்காங்க. இவங்க வந்து கேமராமேன், இவங்க வந்து என்னோட வந்து ஆக்ட் பண்றவங்க. ஓகேவா? உங்க பேர் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் போன வீடியோல. அது வந்து எந்த ஸ்வீட் பேடா வீடியோல சொல்லியிருப்பேன். உங்க பேர் வந்து உங்க பேர் என்ன சொன்னேன்னு நீங்களே சொல்லுங்க. சாம்வேல். இவங்க இமானுவேல். ஓகேவா? நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்துக்கோங்க. இவங்க வந்து நான் வந்து நம்மளோட கேமராமேன். நம்மளுக்கு வந்து பல ஆங்கிளில் நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஓகேவா? ஓகே நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஓகேவா? இந்த சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் நான் வந்து புதுசாக வித்தியாசமாக ட்ரை பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து இந்த ஸ்லைமோட இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக விளையாட வேண்டியதான். எனக்கு பிடிச்சிருக்கு இன்றைக்கி இந்த ஸ்லைமை வச்சு ஒரு வழி பண்ணிட வேண்டியதான். மாட்டிருச்சு விடுவோண்ணா. ஓகே பாய். என்னடா அது கக்கூசு மாதிரி வருது. சேர்த்து பரோட்டா கக்கூசா போட போறீங்களா? சேர்த்து கக்கூசு மாதிரி புரிஞ்சு நண்பர்களே பாருங்க நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்க வந்தா எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு. நல்லா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க ஸ்லைமோட கலரை பாருங்க, க்ளோ ஆகுது. இதுதான் ப்ளூ ஸ்லைம். வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்குதா? சாப்பிடுறீங்க கொஞ்சம்? இதுதான் நம்மளோட ப்ளூ ஸ்லைம். இப்ப நம்ம பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருந்தோமே அதுதான் இது. ஏய் இவன் யாருப்பா இவன்?